உலகமெங்கும் வாழும் மக்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். நம்மளுடைய சேனலுக்கான டெலகிராம் பேஜ் இருக்கு அண்ட் வாட்ஸ்அப் பேஜ் இருக்கு. ஸோ அங்க போயிட்டு நம்மளுடைய சேனலை நீங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. அங்க நம்ம போடக்கூடிய ரீசன்ட் டைம்ல அமேசான் அண்ட் பிளிப்கார்ட், மிந்த்ரா, மீஷோ, ஜியோ இந்த மாதிரி எல்லா இடங்கள்ல இருந்து வரக்கூடிய ஆஃபர் அண்ட் அப்டேட்ஸ் எல்லாத்தையுமே நம்மளுடைய டெலகிராம் சேனல்ல ஷோரா நீங்க தெரிஞ்சுக்கலாம். இமீடியட்டா ஃபாலோ பண்ணிக்கோங்க அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபர்தரா வரக்கூடிய நிறைய ஆஃபர் அப்டேட்ஸ் மிஸ் பண்ணாதீங்க, தெரிஞ்சுக்கலாம். லிங்க் எல்லாமே கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்கேன், போய் செக் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ப்ராடக்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா டாப் 5 பெஸ்டா வரக்கூடிய மினி ரெஃப்ரிஜரேட்டர் மாடல் தாங்க பார்க்க போறோம். சோ பெரும்பாலான இடங்கள்ல பாத்திருப்பீங்க, ரொம்பவே காம்பாக்டா சின்னதா இருக்கும். இதெல்லாம் ஹாஸ்பிட்டல்ல இந்த மாதிரி இடங்கள்ல கூட இந்த மாதிரியான ரெஃப்ரிஜரேட்டர்ஸ் எல்லாமே வச்சிருப்பாங்க. இந்த ரெஃப்ரிஜரேட்டர்ஸ்ல பாத்தீங்க அப்படின்னா தேவைக்கு ஏத்த மாதிரியான திங்ஸை ஸ்டோர் பண்ணலாம். அதாவது உங்களுக்கு 50 லிட்டருக்குள்ள கிடைக்கக்கூடிய ஒரு ப்ராடக்டா தான் இருக்கும். இதுல குட்டி ஃப்ரீசரும் கொடுத்திருப்பாங்க. சோ அதுல உங்களுக்கு தேவைப்படக்கூடிய ஹை ஃப்ரீசிங் பாயிண்ட்ல இருக்கக்கூடிய சில ப்ராடக்ட்டையும் நீங்க தாராளமா ஸ்டோர் பண்ணிக்கலாம். இந்த மாதிரியான மினி சிங்கிள் ரெஃப்ரிஜரேட்டர்ஸ் எல்லாத்துலயுமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டார் ரேட்டிங்ஸ் கொடுத்திருப்பாங்க. மேபி உங்களுக்கு தேவைப்பட்ட அந்த மாதிரி சூஸ் பண்ணலாம். பட் குட்டி ப்ராடக்ட்டா இருக்கனால இதுக்கு நம்ம ஸ்டார் ரேட்டிங்ஸ் எதுவும் பெருசா பார்க்க வேண்டிய அவசியம் இருக்காது. இதுல பிவரேஜஸ், லெஃப்ட் ஓவர்ஸ், அதுக்கப்புறம் ஃப்ரூட்ஸ், வெஜிடபிள்ஸ், ட்ரிங்க்ஸ், இதை தாண்டி நம்ம யூஸ் பண்ணக்கூடிய ரெகுலர் மில்க் பேக்கெட்ஸ், இந்த மாதிரி எல்லா விஷயங்களுமே நம்ம தாராளமா ஸ்டோர் பண்ணலாம். ஆனா காம்பாக்டான ஸ்டோரேஜா இருக்கும். அது மட்டும் இல்லாம இது எங்க வேணாலும் போர்ட்டபிளா கொண்டுட்டு போகக்கூடிய ஒரு பாசிபிலிட்டிஸோட வரக்கூடிய ப்ராடக்ட்டா இருக்கிறதுனால இன்னுமே இது ஒரு ஆடட் அட்வான்டேஜ் அப்படின்னே சொல்லலாம். டியூரபிள் அண்ட் ரோபோஸ்ட் பில்டாவே நம்மளுக்கு கொண்டு வந்திருக்காங்க. நல்லா ப்ரிசைஸான ஹேண்டில் கொடுத்திருக்காங்க. சோ அதனால பாத்தீங்கன்னா ஈஸியாவே இந்த ப்ராடக்ட்டை நம்ம டே லாங் யூஸ் பண்றதுக்கான ஆப்ஷன்ஸோடவே வருது. இதுல எஃபிஷியன்ட்டா இருக்கக்கூடிய ரெசிப்ரோகேட்டிங்கா இருக்கக்கூடிய கம்ப்ரஸர் தான் அதிகமா யூஸ் பண்ணுவாங்க. கன்சிஸ்டன்டா இருக்கக்கூடிய ஒரு கூலிங் பெர்ஃபார்மன்ஸ் கண்டிப்பா நீங்க இதுல எதிர்பார்க்கலாம். ஆப்டிமல் டெம்பரேச்சருக்கான கண்ட்ரோல் ஆப்ஷன்ஸும் இதுல கொடுக்குறாங்க. எலக்ட்ரிசிட்டி பில்ஸை பெருமளவுல ரெடியூஸ் பண்ணி கொடுக்குங்க. டைரக்ட் கூலிங் சிஸ்டமோட வரதுனால கண்டிப்பா இமீடியட்டான இன்ஸ்டன்ட் கூலிங்கை நீங்க தாராளமா எதிர்பார்க்கலாம். கன்சிஸ்டன்டா இருக்கக்கூடிய டெம்பரேச்சர் மெயின்டைன் ஆகிறதுனால வைக்கக்கூடிய பிவரேஜஸ் எல்லாமே அப் டு டேட்ல உங்களுக்கு கரெக்டா ஸ்டாண்டா இருக்கும். எனர்ஜி எஃபிஷியன்சியா இருக்கக்கூடிய ஃப்ரெஷ்னஸோடவே இருக்குங்க. அதனால பவர் சேவிங்ஸும் ஓரளவுக்கு நீங்க எதிர்பார்க்கலாம். காம்பாக்டா இருக்கக்கூடிய சின்ன கிச்சன், ரெண்டட் ஹவுஸ், அது மட்டும் இல்லாம இமீடியட்டா ஒரு ஃப்ரிட்ஜ் எனக்கு சின்னதா வேணும், ஒரு பேச்சுலரா இருக்கீங்க, நீங்க கம்பைண்டா யூஸ் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா தாராளமா இதை நீங்க கன்சிடர் பண்ணலாம். பில்ட் இன் ஃப்ரீசரோடவே வரதுனால ஃப்ரீசிங் பாயிண்ட்ல வைக்கக்கூடிய எல்லா விதமான ஐட்டம்ஸையும் நீங்க இதுல ஸ்டோர் பண்ணலாங்க. 1 இயர்க்கான ப்ராடக்ட் வாரண்டியும் உங்களுக்கு 5 இயர்ஸ்க்கான கம்ப்ரஸர் வாரண்டியும் கொடுத்துருவாங்க. இது ஒரு ஆடட் அட்வான்டேஜ் அப்படின்னே சொல்லலாம். இதுல வரக்கூடிய பெஸ்டான மினி ரெஃப்ரிஜரேட்டர் மாடல்ஸ் எல்லாம் என்ன இருக்கு அப்படிங்கிறது ரொம்ப டீடைலா பார்க்கலாம். வாங்க இன்னைக்கு இருக்க வீடியோக்குள்ள போகலாம். 8th பிளேஸ்ல Minifrost மினி ரெஃப்ரிஜரேட்டர் பத்தி பார்க்க போறோம். 50 லிட்டருக்கான டீப் ஃப்ரீசர் சிங்கிள் டோர் ரெஃப்ரிஜரேட்டர் மாடலா வருது. காம்பாக்ட் ஸ்மால் சைஸ் கூலிங் அப்ளையன்ஸா கொண்டு வந்திருக்காங்க. கேன் யூஸ் ஃபார் ஹோம், ஆஃபீஸ் அண்ட் பெட்ரூமுக்கு பயன்படுத்திக்கலாம். சூட்டபிள் அஸ் அ மினி ரெஃப்ரிஜரேட்டர் மாடலா கன்சிடர் பண்ணலாம். அமேசான்ல அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 8590 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. புது ப்ராடக்ட் மேல ஸ்கோர் ரேட்டிங்ஸ் அண்ட் வெரிஃபை ரேட்டிங்ஸ் கிடையாது. 7th பிளேஸ்ல Godrej மினி ரெஃப்ரிஜரேட்டர் பத்தி பார்க்க போறோம். 30 லிட்டருக்கான Qube பர்சனல் ஸ்டாண்டர்ட் சிங்கிள் டோர் ரெஃப்ரிஜரேட்டர் மாடலுங்க. ஃபுட், பிவரேஜ் அண்ட் காஸ்மெட்டிக் கூலராகவும் வருது. அட்வான்ஸ்டு சாலிட் ஸ்டேட் டெக்னாலஜியோட தராங்க. பவர்ட் பை ஏ ஸ்மால் தெர்மோ எலக்ட்ரிக் சிப்போட வருது. அமேசான்ல அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 7590 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 7.4 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. பேஸ்ட் ஆன் 2503 வெரிஃபை ரேட்டிங்ஸ் இருக்கு. 6th பிளேஸ்ல Midea மினி ரெஃப்ரிஜரேட்டர் பத்தி பார்க்க போறோம். 50 லிட்டருக்கான 1 ஸ்டார் டைரக்ட் டூ சிங்கிள் டோர் ஃப்ரிட்ஜ் மாடலுங்க. இது ஃப்ரீசர் வித் டைரக்ட் கூல் டெக்னாலஜியோட வருது. ரெசஸ்ட் ஹேண்டில் அண்ட் டோர் லாக் வித் எல்இடிஸோட தராங்க. சில்லர் கம்பார்ட்மெண்ட் அண்ட் பாட்டில் ஹோல்டர்ஸும் இருக்குங்க. அமேசான்ல இந்த ப்ராடக்ட் பிரைஸ் 8490 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. புது ப்ராடக்ட் மேல ஸ்கோர் ரேட்டிங்ஸ் அண்ட் வெரிஃபை ரேட்டிங்ஸ் கிடையாது. 5th பிளேஸ்ல Qube மினி ரெஃப்ரிஜரேட்டர் பத்தி பார்க்க போறோம். 50 லிட்டருக்கான 2 ஸ்டார் காம்பாக்ட் மினி பார் ரெஃப்ரிஜரேட்டர் மாடலா வருது. ஃப்ரீசர் வித் டைரக்ட் கூல் டெக்னாலஜியோட தராங்க. ஐடல் ஃபார் பெட்ரூம், ஹோட்டல் அண்ட் ஆஃபீஸஸ் எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணலாம். என்விரான்மெண்டலி கான்ஷியஸ் ஆபரேஷனோட வருது. அமேசான்ல அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 8490 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 7.8 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. பேஸ்ட் ஆன் 3 வெரிஃபை ரேட்டிங்ஸ் இருக்கு. 4th பிளேஸ்ல Blue Star மினி ரெஃப்ரிஜரேட்டர் பத்தி பார்க்க போறோம். மினி ரெஃப்ரிஜரேட்டர் வித் ஃப்ரீசர் மாடலா வருது. ஈகோ ஃப்ரெண்ட்லி R600A லோ கார்பன் ஃபுட் பிரிண்டோட தராங்க. எல்இடி லைட் ஆஃப் என்ஹான்ஸ்ட் விசிபிலிட்டிக்காக வருது. கம்ஸ் வித் சைலண்ட் ஆபரேஷன் ஃபீச்சரோட தராங்க. அமேசான்ல அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 4500 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 7.8 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. பேஸ்ட் ஆன் 597 வெரிஃபை ரேட்டிங்ஸ் இருக்கு. 3rd பிளேஸ்ல Rockwell மினி ரெஃப்ரிஜரேட்டர் பத்தி பார்க்க போறோம். டைரக்ட் கூல் டெக்னாலஜி வித் சிங்கிள் டோர் மாடலா வருது. ஐடல் ஃபார் பெட்ரூம், ஸ்மால் ஸ்பேசஸ் அண்ட் ஹோட்டல்ஸ் யூஸ் பண்ணலாம். பெர்ஃபெக்ட் ஃபார் பெட்ரூம், ஹோட்டல், பிஜிஸ் அண்ட் ஆஃபீஸ்க்கும் நல்லா இருக்கும். எவ்ரிதிங் இஸ் ஈஸி டு see and reach ஆப்ஷனோட வருது. அமேசான்ல அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 10401 ரூபீஸ்க்கு செல் பண்ணலாம். 7.2 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. பேஸ்ட் ஆன் 371 வெரிஃபை ரேட்டிங்ஸ் இருக்கு.
செகண்ட் பிளேஸ்ல எல்ஜி மினி ரெஃப்ரிஜரேட்டர் பத்தி பார்க்க போறோம். 43 லிட்டருக்கான 3 ஸ்டார் டைரக்ட் கூல் மினி பார் ரெஃப்ரிஜரேட்டர் மாடலா வருது. கெபாசிட்டி 43 லிட்டர், ஆல்மோஸ்ட் சூட்டபிள் ஃபார் பேச்சுலர்ஸ் அண்ட் கப்பல்ஸ்க்கு தாராளமா பயன்படுத்திக்கலாம். கிரேட் சேவிங்ஸ் அண்ட் சூப்பர் சைலண்ட் ஆபரேஷனோட வருது. 1 இயர்க்கான ப்ராடக்ட் வாரண்டி, 10 இயர்க்கான கம்ப்ரஸர் வாரண்டி தராங்க. அமேசான்ல அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 10,990 ரூபீஸ்க்கு செல் பண்ணுவாங்க. 9 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. பேஸ்ட் ஆன் 2 வெரிஃபை ரேட்டிங்ஸ் இருக்கு. Next placeல higher mini refrigerator பத்தி பார்க்க போறோம். 100 லிட்டருக்கான 2 ஸ்டார் டைரக்ட் கூல் மினி பார் சிங்கிள் டோர் ரெஃப்ரிஜரேட்டர் மாடல். ஈஸி கிளீன் பிளாக், LED லைட் அண்ட் லாக் அண்ட் கீ ஆப்ஷன் இருக்கு. 2 லிட்டருக்கான டோர் பாட்டில் ஹோல்டர் அண்ட் 2 to 3 மெம்பர்ஸ் வரைக்கும் யூஸ் பண்ணலாம். 1 இயர்க்கான காம்ப்ரஹென்சிவ் வாரண்டியும் 5 இயர்க்கான வாரண்டியும் கொடுக்குறாங்க. அமேசான்ல அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 10,990 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 10 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. பேஸ்ட் ஆன் 1 வெரிஃபை ரேட்டிங்ஸ் இருக்கு. இப்போ நீங்க பார்த்து இந்த மினி ரெஃப்ரிஜரேட்டர்ஸ் எல்லாத்தையும் Flipkart, Amazon தாராளமா செக் பண்ணிக்கலாம். இதுக்கான லிங்க்ஸ் எல்லாம் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல ஃபர்ஸ்ட் கமெண்ட் பின் பண்றேன். வேணும் அப்படினா ஆப் பண்ணி செக் பண்ணிக்கோங்க. மீண்டும் சூப்பரான ப்ராடக்ட் ரிவ்யூஸ். Signing off, Qube. You have a nice day.